ஹலோ எவ்ரிவன், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நான் உங்கள் சூரஜ் பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சிக்கன் ரெசிபி ஃபார் வெயிட் லாஸ் அண்ட் வெயிட் கெயின் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் பிரெஸ்ட், சால்ட், பிளாக் பெப்பர் பவுடர், பெரி பெரி பவுடர், பட்டர். ஸோ உங்களுக்கு பட்டர் ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் யூ கேன் யூஸ் ஈவன் கீ இல்லாட்டி ஆலிவ் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் நல்லா கழுவிட்டு மேரினேஷன் பண்ண போகிறோம் யூஸிங் சால்ட், பிளாக் பெப்பர் பவுடர் அண்ட் பெரி பெரி பவுடர். நல்லா மேரினேஷன் முடிச்சுட்டு சிக்கனை you're going to keep aside for 5 to 10 minutes. So nalla marination agum, you get that juicy texture on the chicken. So once the marination is done, நம்ம pan heat பண்ண போறோம். Once the pan is heated, நம்ம வந்து கொஞ்சம் butter add பண்ண போறோம். butter add பண்ணிட்டு marinate chicken வந்து panல add பண்ண போறோம். So each side cooking பாத்தீங்கன்னா 7 minutes in a medium flame so that your chicken gets cooked properly, not undercooked or overcooked. இந்த மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணணும். ஸோ சிக்கன் பிரெஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லீன் மசில், அங்கே வந்து உங்களுக்கு நிறைய ஃபேட் இருக்காது. ஸோ 100 grams ஆஃப் பிரெஸ்ட் பீஸ் சிக்கனில் வந்து உங்களுக்கு டோட்டல் கேலரிஸ் வந்து 165, டோட்டல் ஃபேட் 3.6 grams அண்ட் ப்ரோட்டீன் வந்து 31 grams இருக்குது. ஸோ ஒரு சைடு வந்து சிக்கன் நல்லா குக் ஆகிடுச்சு ஃபார் 7 minutes. ஸோ அடுத்த சைடு இப்போ ஃப்ளிப் பண்ண போகிறோம். ஸோ சிக்கன் இஸ் குக் போத் தி சைட்ஸ். நீங்கள் பார்க்கலாம் அந்த ஜூஸி டெக்ஸ்சர் how the chicken looks. ஸோ உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து உங்கள் ஜிம் பார்ட்னர்ஸ் இல்லை உங்கள் ஜிம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஹோப் தி வீடியோ வாஸ் இன்ஃபர்மேட்டிவ். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.